விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. என்ன டிராக்டர்னா ஈச்சர் 560. இந்த டிராக்டரோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2020 மாடல். ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 50 ஹெச்பி வரும். இந்த டிராக்டர் ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 250 மணி நேரம் தாங்க ஓடி இருக்கு. ஓன் யூஸ்க்கு ஓடின டிராக்டர் தான், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது. வண்டியோட டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 90% கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பம்பரும் ஹூக் பெட்டு மட்டும்தாங்க இருக்குது, டாப்பு கிடையாது. இந்த வண்டிக்கு புக்கு இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்தில் தாங்க இருக்குது. இந்த டிராக்டர் கூட ரொட்டவேட்டரும் சேல்ஸ்க்கு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ரொட்டவேட்டரோட பிராண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஈச்சரோட சப் பிராண்டு தாங்க, அக்ரி ரொட்டவேட்டர். 42 பிளேடு ரொட்டவேட்டருங்க. பிளேடுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 90% கண்டிஷனில் இருக்குது. அடுத்து இந்த டிராக்டர் கூட ஒரு 9 கலப்பையும் சேல்ஸ்க்கு இருக்கிறத சொல்லியிருக்காங்க. 9 கலப்பையோட கொழுவு கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா 90% கண்டிஷனில் இருக்குங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பரை சேல்னு போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ண உதவுவோம். ஃபைனலாக இந்த டிராக்டருக்கு என்ன ப்ரைஸ் சொல்லியிருக்காங்கன்னா 8 லட்சம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நெகோஷியபிள் ப்ரைஸ்ன்னு தான் ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.